நம்ம தலைவர் மாதிரி இதே சத்யம் தியேட்டர்ல நம்ம பேனரும் வரணும். நானும் என் லைஃப்ல ஏதாவது பெருசா சாதிக்கணும் மச்சான். நீ வேணா பாரு, நான் பெரிய நடிகனாகி ஸ்கிரீன்ல ஆடுவேன். தமிழ்நாடே ஆடும். அவரு பிடிச்சிட்டாரு, கிட்ஸ் எல்லாம் பிடிச்சிட்டாரு. வேற மாதிரி முடியும் நம்னா யார் வேணா என்ன வேணா ஆகலான்னு. இந்த உலகம் ஜெயிச்சிருவேன்னு சொன்னா கேட்காது, ஆனா ஜெயிச்சவன் சொன்னா கேட்கும். I am your best friend. Okay. Okay.